வணக்கம் இசை விரும்பிகளே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன ப்ராடக்ட் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மார்க்கெட்டில் புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல குவாலிட்டியான யூஎஸ்பி ஆடியோ MP3 பிளேயர் போர்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எல்லா போர்டு மாதிரியும் இந்த போர்டுலேயும் உங்களுடைய பென்ட்ரைவ் அண்ட் மைக்ரோ SD கார்டு வழியாகவும் ப்ளூடூத் வழியாகவும் உங்களுடைய ஆடியோ ஃபைல்ஸை ப்ளே பண்ணி கேட்டுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா இந்த போர்டில் FM ரிசீவர் இருக்குது, ஆக்ஸ் இன்புட் இருக்குது, அதன் கூடவே பார்த்திங்கன்னா ரெக்கார்டிங் ஆப்ஷனும் இருக்குது. இந்த போர்ட்லேயும் பார்த்திங்கன்னா MP3, FLAC ஃபார்மேட், வேவ், WMV இந்த மாதிரி மல்டிபிள் ஆடியோ ஃபைல் ஃபார்மேட் சப்போர்ட் பண்ணோம். இதனுடைய மெயின் அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய ஆடியோ அவுட்புட் கிளாரிட்டி மற்றும் அதனுடைய கெயின் லெவல் தாங்க. ஏன்னா மார்க்கெட்டில் ரெகுலராக கிடைக்கக்கூடிய போர்டுகளில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி இருந்ததுன்னா கெயின் கம்மியாக இருக்கும், தேவையான அளவு கெயின் இருந்ததுன்னா ஆடியோ குவாலிட்டி கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த போர்டில் இரண்டுமே பெர்ஃபெக்டான லெவலில் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போர்டில் MVI A8048A அப்படிங்கிற ஆடியோ ப்ராசஸிங் சிப் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதன் கூடவே பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்துக்காகவும் FM ரிசீவருக்காகவும் மீடியாடெக்னுடைய MT6622N அப்படிங்கிற சிப் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு சிப்பும் யூஸ் பண்ணதுனால தான் இதனுடைய ஆடியோ அவுட்புட் குவாலிட்டி பார்த்திங்கன்னா அவ்வளவு தரமாக தெளிவாக இருக்குது. ஸோ இந்த போர்டில் பார்த்திங்கன்னா இன்னொரு அடிஷ்னல் அட்வான்டேஜ் இதனுடைய டிஸ்பிளே. ஏன்னா இந்த டிஸ்பிளேயில் பார்த்திங்கன்னா டாட் மேட்ரிக்ஸ் LCD டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இந்த டிஸ்பிளேயில் உள்ளே ப்ளே ஆகக்கூடிய சாங்கினுடைய நேம், அது என்ன ஃபோல்டரில் இருக்குது, அந்த ஃபோல்டரில் மொத்தம் எத்தனை சாங் இருக்குது, ப்ளே ஆகிட்டு இருக்கக்கூடிய சாங் எத்தனாவது சாங் அப்படிங்கிறது டிஸ்பிளே ஆகும். கூடவே பார்த்திங்கன்னா நீங்கள் இன்சர்ட் பண்ணியிருக்கக்கூடிய பென்ட்ரைவ் ஆர் மைக்ரோ SD கார்டில் ஒட்டுமொத்தமாக எத்தனை சாங்ஸ் இருக்குது, ப்ளே ஆகக்கூடிய சாங் எத்தனாவது சாங் அப்படிங்கிறதும் தெரியும். அதன் கூடவே சாங் என்ன KBPS ரேஞ்சில் ப்ளே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த மாதிரி டீட்டெயில் எல்லாம் இந்த LCD டிஸ்பிளேயில் கிளியராக தெரியும். நல்ல பேக்லைட் கொடுத்து கிளியராக கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் பேனலில் மேனுவல் பட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டன்ஸ் மூலிமாவும் நீங்கள் சாங் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இதுதான் பார்த்திங்கன்னா இந்த USB MP3 பிளேயர்னுடைய ரிமோட்டு. இதில் இருக்கக்கூடிய இந்த LCD டிஸ்பிளே மூலிமா நீங்கள் பர்டிகுலர் ஃபோல்டரில் இருக்கக்கூடிய சாங்கை கூட செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி ப்ளே பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு ஃபியூச்சர் இருக்குது. அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இந்த ரிமோட்டில் பார்த்திங்கன்னா ஃபோல்டர் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோல்டரை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டிஸ்பிளேயில் ஃபோல்டர் காட்டும். இதில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த நெக்ஸ்ட் அண்ட் ப்ரீவியஸ் பட்டனை வச்சு மூவ் பண்ணலாம், ஃபைலை மூவ் பண்ணி கொண்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி மூவ் பண்ணி கீழே கடைசியாக வந்தீங்கன்னா ஒரு அப் ஏரோ காட்டும். அப்போ இந்த மாதிரி அப் ஏரோ காட்டும்போது அதை இந்த ப்ளே அண்ட் பாஸ் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி செலக்ட் பண்ணலாம். அப்படி செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த பென்ட்ரைவில் நான் ஒரு பென்ட்ரைவ் இன்சர்ட் பண்ணியிருக்கேன், அதில் இருக்கக்கூடிய ஃபோல்டர் எல்லா ஃபோல்டரும் காட்டும். அதுலேயும் இந்த ப்ரீவியஸ் அண்ட் நெக்ஸ்ட்டு பட்டனை யூஸ் பண்ணி நீங்கள் பர்டிகுலர் ஃபோல்டரை சூஸ் பண்ணி ப்ளே பட்டனை ப்ரெஸ் பண்ணி சூஸ் பண்ணி உள்ளே போயிட்டு அதன் மூலிமா பர்டிகுலர் சாங்கை ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. வால்யூம் லெவல் இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் 32 ரேஞ்ச் லெவலில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வால்யூம் லெவல் இருக்குது. ஸோ மோட் என்னென்ன மோட் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ மோடு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு இப்போது MP3 ப்ளே பண்ணி நான் பாஸ் பண்ணியிருக்கேன், அந்த டிஸ்பிளே ஸ்க்ரீனில் இருக்குது. மோட் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு இது வரும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆக்ஸு இன்புட் வரும். ஸோ இப்போ ஆக்ஸ் இன்புட் வந்துருச்சு. அதற்கடுத்து செகண்ட் அகைன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு FM இருக்கும். இதில் FMக்கான ஆண்டனா வயர் நான் கனெக்ட் பண்ணலை. கனெக்ட் பண்ணியிருந்தால் கிளியரான ஆடியோ FM சேனல் ரிசப்ஷன் கிடைக்கும். அடுத்து அகைன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ப்ளூடூத்து. ஸோ அகைன் ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பென்ட்ரைவ்லேருந்து சாங்ஸ் ப்ளே ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ இதில் இருக்கக்கூடிய ஆடியோ ஃபைல்ஸை நான் ப்ளே பண்ணி உங்களுக்கு டெமோ காட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா, மேக்ஸ்வின் கம்பெனியினுடைய 4211 STK மாடல் டைப்பில் இருக்கக்கூடிய 4 டிரான்சிஸ்டர் ஸ்டீரியோ போர்டு யூஸ் பண்ணி நான் ஆம்ப்ளிஃபையர் அசம்பிள் பண்ணியிருக்கேன்.
ஸோ உண்மையாலுமே இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைஃபை கிளாரிட்டி தான் அவுட்புட்டு. அதனால தான் இதுக்கு ஹைஃபை ஆடியோ ஆம்ப்ளிஃபையர்னு நேம் கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு ஆடியோ டீட்டெயிலும் இதில் மிஸ் ஆகலை. ஸோ பெர்ஃபெக்டான ரிசல்ட் இருக்குது. அதாவது ஹெச்எஃப், மிட்டு, லோ ஃப்ரீக்வன்சி பேஸு எல்லாமே கிளியராக இருக்குது. ஏன்னா இப்போ நான் ஆடியோ ஃபைல் டெமோ உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். பேஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மேக்ஸிமம் லெவலில் வச்சுருக்கேன். ட்ரிபிள் தேவையான அளவு வச்சுருக்கேன். வால்யூம் ஒரு மீடியம் ரேஞ்சில் வச்சுருக்கேன். இதில் நான் யூஸ் பண்ணியிருக்கக்கூடியது 2 டிரான்சிஸ்டர் பிடி தான். அதுவும் சிங்கிள் சப்ளையில் யூஸ் பண்ணக்கூடிய பிடி தான். ஸோ குவாலிட்டியான ஆடியோ சிக்னல் இன்புட்டை இந்த போர்டு மூலிமா கொடுத்துருக்கேன். நல்ல குவாலிட்டியான ஆம்ப்ளிஃபையர் போர்டு யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு டீப்பான பேஸ் இருந்தாலும் உங்களுடைய மிட்டு அண்டு ஹெச்எஃப் வந்து டிஸ்டர்பே ஆகாது. அந்த அளவுக்கு ஒரு கிளியரான ஆடியோ அவுட்புட்டை இந்த ஆம்ப்ளிஃபையர் போர்டு கொடுக்குது. ஸோ ஒரு ஹைஃபை ஆம்ப்ளிஃபையர் அப்படின்னா அதனுடைய ரிசல்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ அகைன் வந்து பார்த்திங்கன்னா அந்த டெமோக்கான சாங்கை நான் ப்ளே பண்ணுறேன். ஸோ இந்த யூஎஸ்பி MP3 பிளேயரில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த சிப்பினுடைய டேட்டா ஷீட் டவுன்லோட் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்னும் டீட்டெயில் ஐடியா கிடைக்கும். அப்போ தான் இது எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய விலை. இந்த போர்டினுடைய விலை மார்க்கெட்டில் பேசிக்காக நீங்கள் வாங்கக்கூடிய யூஎஸ்பி MP3 பிளேயரை விட 10 மடங்கு அதிகமாக இருக்கும். ரொம்பவே அதிகம் தான். ஆனால் அதற்கான ரிசல்ட்டு இந்த போர்டு கொடுக்குது. தெளிவாக இருக்குது. இந்த போர்டினுடைய எக்ஸாக்ட் ப்ரைஸை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க இந்த போர்டு நம்மக்கிட்ட கிடைக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அது கூடவே இந்த மேக்ஸ்வின் 4211 STK மாடல் 4 டிரான்சிஸ்டர் ஸ்டீரியோ அண்ட் மோனோ போர்டும் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸ்டாக் அவைலபிளாக தான் இருக்குது. தேவைப்படுறவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான காம்போ, இந்த மாதிரி ஒரு ஆடியோ சிக்னல் இன்புட் கொடுக்கக்கூடிய ஒரு MP3 பிளேயர், ஒரு பெர்ஃபெக்டான ஆம்ப்ளிஃபையர், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளே பண்ணி கேட்குறதுக்கு குவாலிட்டியான ஸ்பீக்கர் வித் டோம் டியூட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். ஸோ மாதிரி ஒரு பெர்ஃபெக்ட் காம்போ நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த 4211 மாடல் ஸ்டீரியோ போர்டை மட்டும் சொல்ல, நல்ல குவாலிட்டியான ஆடியோ போர்டு அண்ட் இன்புட் சிக்னல் கொடுக்கக்கூடிய ஒரு ஆடியோ சிஸ்டத்தை சூஸ் பண்ணி கேட்டிங்கன்னா நீங்கள் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தொடர்ந்து உங்களுக்கு பிடிச்சமான பாட்டை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த காம்போவை நான் இன்றைக்கி தான் ரெடி பண்ணேன். ரெடி பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் ஒரு 2 மணி நேரம் உட்காந்து எனக்கு பிடிச்ச எல்லா பாட்டையும் ப்ளே பண்ணி கேட்டுட்டேன். ரொம்ப கிளியரான அவுட்புட் இருந்தது. டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. மீடியம் சாங்ஸு, லேட்டஸ்ட் சாங்கு எல்லாமே ப்ளே பண்ணி கேட்டேன். ரொம்ப ஒரு பெர்ஃபெக்டான ரிசல்ட்டு. இப்போது அதில் எனக்கு பிடிச்சமான ஒரு சாங்கினுடைய டெமோ சாம்பிள் உங்களுக்காக இப்போது. ஸோ கண்டினியூவாக ப்ளே பண்ண வந்து பார்த்தீங்கன்னா காப்பிரைட் இஷ்யூ வந்துடும். ஸோ நல்ல கிளியராக இருக்குது. வாய்ஸு, ட்ரெபிளு, பேஸு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணிக்கிறேன். கண்டினியூவாக ப்ளே பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காப்பிரைட் சாங் இஷ்யூ வந்துடும். ஸோ ப்ளஸ்ஸு ரெக்கார்ட் பண்ணக்கூடிய மொபைல் ஸ்டாண்டு இந்த ஹைட்டில் இல்லை. அதனால தான் கையில் தான் பிடிச்சி எடுக்கிறேன். அதனால் கொஞ்சம் வீடியோ ஷேக் இருக்கும். சாரி ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இதில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் இந்த யூஎஸ்பி MP3 பிளேயர் போர்டு அல்லது இந்த மேக்ஸ்வின் 4211 ஸ்டீரியோ ஆர் மோனோ போர்டு, இது இரண்டில் எது தேவைப்பட்டாலும் என்னை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இதேபோல் ஒரு குவாலிட்டியான ஆடியோ ப்ராடக்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.